ஸோ சென்னை சில்வர்ஸில் வந்து இப்போ நாங்கள் வந்துட்டுருக்கோம். ஏன்னா பிகாஸ் என்னென்னா இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்ஸ்டாகிராமில் உங்களுக்கு பேஜும் இருக்குது. சென்னை சில்வர்னு போட்டிங்கன்னா வந்துடும். அந்த பேஜில் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. பட் எக்ஸிபிஷன்றதுனால கொஞ்சம் டிஸ்கவுண்ட் ஆஃபர்ஸ்லேயும் கொடுத்துட்ருக்காங்க. அமெத்திஸ்ட் வந்தீங்கன்னா இந்த ஸ்டாலை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸ்டால் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சில்வர்னு போட்டிருக்கோம். ஸோ அங்கே வந்து உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சென்னை சில்வர்ஸ். ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சென்னை சில்வர்ஸ் ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு. ஸோ மோஸ்ட்லி நான் அக்சசரிஸ் யூஸ் பண்ண மாட்டேன். பட் இது ஃப்ரெண்டு ரேவதிக்காக இருக்குது. இப்படியே எனக்கு கவர் பண்ணிக்கோ பேபி. பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு ரேவதிக்காக எடுக்கிறேன். பட் இவ்வளோ பெருசாக போடுவாளான்னு தெரியல. நான் ஒருத்தி பக்கத்துலேயே இருக்கேன். ஸோ இதுலேயே பிளாக் தான் வந்து ரேவதிக்கு எடுத்துருக்கேன். ரேவதி இது ஓகேவா பாரு, இது உனக்கு தான். ஸோ இதுதான் யாருக்கு எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ரேவதிக்கு எடுத்துருக்கேன். என் ஃப்ரெண்ட் ரேவதிக்காக எடுத்துருக்கேன். ஸோ இதுலேயே பிளாக் எடுத்துருக்கேன். பேக் பண்ணிக்காங்க, இல்லைன்னா அதை ஓப்பன் பண்ணி காட்டுங்க. இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் உடைப்பேன், உடைச்சே ஆவேன். ஆக்சுவலாக அவளுக்கு ஃபஸ்ட்டு இவ்வளோ பெரிய கம்மல் தான் பார்த்தேன். ஏற்கனவே நிறைய பெரிய பெரிய கம்மல்லாம் நான் வாங்கி கொடுத்தேன். பட் அவள் வந்து இவ்வளோ பெருசு போடுவாளா தெரியல. எவ்வளோ பெருசு போடுவாளா தெரியல. ஸோ இது கேட்டுட்டு எடுக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். பட் இது ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நான் வாங்கிட்டேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவளுக்காக வாங்கியிருக்கேன் இந்த அக்சசரிஸை.